ஒடிஷா ரயில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடலை பார்க்கறதுக்காக அவருடைய குடும்பத்தினர்கள் விமானத்தில் செல்லும் பொழுது 4000 ரூபாயாக இருந்த விமானத்தினுடைய கட்டணம் 80,000 ரூபாயாக உயர்த்தியுள்ளது விமானத்தினுடைய நிறுவனம். அரசினுடைய விமான நிறுவனமான ஏர் இந்தியா நிறுவனத்தை டாட்டாவுக்கு விற்ற மோடி அரசு இதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பியுள்ளனர். இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. மோடி எப்போ தனியாருக்கு தார வார்த்தாரோ அப்பயே இது அனைத்து இதெல்லாம் முட்டுக்கட்டைக்கு எடுத்துன்னு வந்துட்டார். அவர் இப்போத்துக்கு அவர் இந்தியாவே முக்கால்வாசி விற்றாச்சு, இன்னும் கால்வாசி தான் இருக்குது. அடுத்த வாட்டி திருப்பம் மோடியை உட்கார வச்சோன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவே நம்ம எல்லாருமே பழைய நிலைமைக்கு பிரிட்டிஷ்காரன் எப்படி ஆண்டு போனானோ அதே மாதிரி தான் இப்போ பண்ணின்னு இருக்கார் அவர். இப்போது இன்னும் அடுத்த வருஷம் அடுத்த வாட்டி எலெக்ஷனில் திருப்பி இவரை உட்கார வச்சிட்டோன்னா நம்ம இந்தியாவே மறந்துட வேண்டியதுதான். சுதந்திரம் வாங்கி இருக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு அதையே நம்ம மறந்துட போகிறோம். அதுக்கு கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போத்துக்கு மக்கள் இப்பயே இதை பற்றி நல்லபடியாக யோசித்து அடுத்த எலெக்ஷன் வரும்போது யோசித்து நிதானமாக என்ன இருக்கோ புறக்கணிச்சா இந்தியாவை நம்ம திருப்பம் பழைய நிலைமைக்கு எடுத்துன்னு வரலாம். இல்லைன்னா இந்தியாவை காவுக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை தான் வரும். ஏற்கனவே உயிர் போய் ரொம்ப பரிதாப நிலையில் இருக்காங்க எல்லாரும். அவங்க எந்தெந்த நிலமையில் போகிறாங்கன்னு தெரியாது. அந்த நிலமையில் அவங்க ஃப்ளைட் டிக்கெட்டு வழி ஏற்றுனது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். மக்கள் வாழணுங்கிறதுக்காக போராடுறாங்க, இவங்க ரொம்ப மோசமான நிலைமைக்கு கொண்டுட்டு போகிறாங்க. இது நல்லதில்லை. ஆமாம், மத்திய அரசு தானே இதை இப்போ நிர்ணயம் பண்ணுறது. எல்லாத்தையும் இப்போ டாட்டா கிட்ட கொடுத்தது மத்திய அரசு தான். எல்லாமே மத்திய அரசு தானே இப்போ இதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் மக்களுக்கு என்ன சேவை செய்யணும்னு சொல்லி ஓட்டு வாங்கி வந்தாங்களோ அந்த விஷயத்தை சரியாக செஞ்சால் சரியாக இருக்கும். இதுதான் மக்களோட எதிர்பார்ப்பு. அது ரைட்டு தான். ப்ரைவேட் இருந்தால் அவன் அந்த டைமுக்கு பெனிஃபிட் எடுப்பாங்க. இப்போ இது அர்ஜெண்ட்டாக அவங்க வேலை விட்டுட்டு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு, ஸோ அர்ஜெண்ட்டாக பே பண்ணி ஆகணும்னு சொல்லி பப்ளிக்கெல்லாம் அதுக்கு அவங்க பெனிஃபிட் எடுக்கிறாங்க ப்ரைவேட்டில். அதே கவர்மெண்ட் இருந்தால் அந்த மாதிரி இருக்காது. இப்போ ட்ரெயினெல்லாம் அதே வேலையில் தானே போகுது, அந்த மாதிரி அதே வேலையில் போவோம் ஃப்ளைட்டெல்லாம். ஸோ இது சரியில்லை. கவர்மெண்ட் ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கணும், இல்லை இந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் வைக்கணும். இது ஆக்சுவலாக ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக கூட நம்ம பார்த்துக்கலாம். எப்படி கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ப்ரைவேட் கன்சர்ன்ட்ட போனால் we cannot expect any favor from government side. ரெண்டாவது இந்த ஆக்சிடெண்ட்டை வச்சு 4000 ரூபாய்க்கு போகிற ஃப்ளைட் டிக்கெட்டை 80,000 ரூபா ஒரு பாடியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ ஆஃபர் பண்ண முடியாத பேசஞ்சர்ஸும் இருப்பாங்க, பண்ணுறவங்க இருக்குவாங்க. பட் ஆனால் கவர்மெண்ட் இப்போ கொடுத்ததை இந்த 2 நாளைக்காக கவர்மெண்ட் இப்போ அதை ப்ரைவேட்டை கொடுத்ததை யோசிக்க தானே செய்யணும். ஸோ இந்த நிலை தான் எல்லாவோட இதுக்குமே வரும். எதாவது கவர்மெண்ட்டுக்குன்னு உண்டான இது எல்லாமே ப்ரைவேட் செக்டார் கையில் போச்சுன்னா நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த வித நமக்கு சாதகமான இது எதுவுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இல்லை 80,000 ரூபாய் போது இவங்க ஏன் அதை மாதிரி பண்ணுறாங்க நினைக்கிறாங்கன்ற நான். அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, மத்திய கவர்மெண்ட் என்ன பண்ணுதப்பா அதை பார்க்கணும். இல்லை அதை கவனிக்கணும். இல்லை அவங்க 4,000 ரூபாய் டிக்கெட்டு இப்போ 80,000 ரூபான்றான். அதை பார்க்குற வேலை யாருது, அவங்களுக்கு தானே. அது பார்க்கணும். இல்லை அது பார்க்காத என்ன பண்ணுறானுங்க. அப்போ என் மக்கள் என்ன சாப்பிட்டோம் எங்கன்னா போட்டோம், நம்மளுக்கு தேவை பணம். டிக்கெட்டு இல்லை ரேட்டானா ஜாஸ்தியானா கம்மியானான்னா அதனால அவனுக்கு என்ன பண்ணுறானுங்க. அதுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆள் கிடையாது. எல்லாமே இப்போ மோடி அமித்ஷா இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் கேட்கலையா. எதுனா ஒன்றுனா மட்டும் இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, ட்ரெயின் சதி திட்டம்னு சொல்கிறாங்க. இது சதி திட்டம் கிடையாது. நிர்வாகிக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ரேட்டு. இப்படி நீங்கள் சொன்னீங்களே 4,000 ரூபா வர ரேட்டை டிக்கெட்டை 15 மடங்காக 15 மடங்கு 20 மடங்காக கூட்டிட்டாங்க. அந்த கூட்டினதை நமக்கு அரசாங்கம் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா இன்னி இருக்க சூழ்நிலை அவங்க ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, வேறு வழி கிடையாது. இது கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் நல்ல பதிலாக கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய ஆசை. நிச்சயமாக ஆமாம் சார். எல்லாமே கார்பரேட் போகுது. இல்லை உங்களுக்கு சாதாரணமான ஒரு மூணு அரிசி கூட கார்பரேட் அவங்க விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. மொத்தத்தில் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணால் ஜனங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதாவது என்றைக்கோ வர்ற ஒரு 10,000 ரூபாய்க்கு வெயிட் பண்ணுறத விட டெய்லி ஏதாவது வருமானம் வர்றது ரொம்ப பெட்டர்னு நினைக்கிறாங்க. அதனால் கார்பரேட் கம்பெனியை விட நம்ம பண்ணுறது பெட்டர். நம்ம ஆட்சி பண்ணிக்கணும் சார், அவ்வளோதான். இதுதான் மெயின். இன்னொருத்தர் நம்மளை பண்ணக்கூடாது சார். அது எந்த காரணத்துக்கும் நம்ம ஒத்துழைக்க முடியாது.
அது ரொம்ப தப்பு தான் அது. அவங்க என்ன அந்த சுற்றுலாக்க வந்திருக்காங்க, அவங்க செத்துட்டாங்க, இறந்துட்டாங்க, அவங்க வந்து அவங்க ரிலேஷன் வந்து பார்க்கறதுக்கு வராங்க, அவ்வளோதான். இதுக்கு வந்து ரேட்டு ஏற்றலாம் ரொம்ப தப்பு தான் அது. ஆக்சுவலி இங்கே ஏர்லைன்ஸ்லாம் ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி தெரியும், கவர்மெண்ட் வந்து ஏர் இந்தியாவை ப்ரைவேட்டைசேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ரைவேட்டைசேஷன் பண்ணால்தான் ஸோ இங்கே ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் விலையேற்றி எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில, எதுக்கு விலையேற்றினாங்கன்னு தெரில. இது கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்காக இருந்தால் எல்லாம் நடந்திருக்காது. ப்ரைவேட்டைசேஷன் பண்ணனால தான் இப்படியா இருக்குது. ஆக்சுவலாக வந்து கவர்மெண்ட் கிட்டேருந்து ப்ரைவேட்டில் கொடுக்கறது வந்து தப்புன்னு சொல்ல. நீங்கள் ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ள தனித்தனி துறைகள் அது ஏதாவது கொடுக்கலாம். மொத்தமாக தூக்கி இன்னொருத்தவங்க கையில் கொடுத்தா இப்போது நமக்கே யூஸ் இல்லாமல் போதில்ல. நம்ம மக்களுக்காக தானே கவர்மெண்ட் இயங்குது, மக்களுக்கே யூஸ் ஆகாமல் போதில்ல. இது வந்து கவர்மெண்ட் உண்டான ஒரு சில சர்டன் இதில் இருக்கிறத மட்டும் ப்ரைவேட் செக்டார்கிட்ட அது க்ளீனிங் ப்ராசஸ்ஸு, மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ்ஸு இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மொத்தமாக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த சூழ்நிலை தான் எல்லா துறையிலையுமே வந்துடும். சுருக்கமான பதில் தான். அவங்க என்ன நினச்சி அவங்க அஜெண்டா என்னவோ அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன அதுக்கு என்ன விலை கொடுக்கவும் தயாராக இருக்காங்க. அது மக்கள் வந்து என்ன விலை கொடுத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. கவர்மெண்ட்டு நடத்திருந்துச்சு ஏர் இந்தியாவை. இப்போ பாருங்கள் டாட்டா நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. பொதுத்துறை எல்லாமே வந்து தனியார் மயமாக்கினாங்க. எல்லாமே நாடு எப்படி என்ன நிலைமைக்கு போகணும். நேரு இருக்கிற காலத்தில் எல்லாமே பொது உடைமை ஆக்கினாங்க. இப்போ மத்திய அரசாங்கம் எல்லாமே பொது உடைமையாக இருந்ததை எல்லாமே தனியார் மயமாக ஆக்கிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு பெரும் பின்னடைவு தான் ஆகும். ஆளக்கூடிய பாரதிய ஜனதா இதோட 2024 காணாமல் போயிருன்றது மக்களுடைய எங்கள் மாதிரி ஆளுடைய நிபந்தனை. ஏன் அப்படின்னா அடிபட்டு கிடக்கிறான், அவங்கள போய் பார்க்க போகிறாங்க. அரசாங்கம் இதை வந்து காட்டணும். வாங்க பாருங்கள் உறவினர்கள்லேருந்து என்ன நிலைமையில் இருக்கான்னு ஒரு அல்லல்பட்டு போகிறாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் ஒரு 4000 ரூபாய் டிக்கெட்டை 80,000 ரூபா வாங்குறது அதெல்லாம் வந்து கடவுளுக்கே அடுக்குமான்றது தெரியல. அது எப்படி பார்க்குறோன்னா இது வந்து சர்வாதிகாரி ஆட்சி தான் நடக்குது. இப்போ முதல்ல வந்து ஹிட்லர் எப்படி பண்ணியிருக்கோ அதே ஹிட்லர் வந்து இப்போ பிறவி எடுத்துருக்கிற மாதிரி இருக்குது இந்தியாவில். அதுதான் உண்மை. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஹிட்லர் இருந்தால் போல் அதுக்கப்புறம் வந்து அந்த ஹிட்லர் வந்து இப்போ வந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கா போல். அது இப்போ 9 வருஷத்தில் வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறது நியாயமானது. இந்த கவர்மெண்ட்டே வந்து பிஸ்னஸ் கவர்மெண்ட் ஆகிப்போச்சு. எல்லாமே வியாபாரம். பாருங்கள், நாடு முழுவதும் கார்ப்பரேட் கம்பெனி அதானியை வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரிசாவில் வந்து இறந்த குழந்தைகளை படிப்பு செலவை நான் ஏற்றுக்கிடுவேன் அப்படிங்கிற அது ஒரு மக்கள் மத்தியிலையும் எதிர்கட்சிகள் மத்தியிலையும் ஒரு நல்லது செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த அதானி வந்து இப்போ அரசாங்கத்திட்ட காசு இல்லையா, மாநில அரசாங்கம் ஒரிசா கவர்மெண்ட்டு அந்தந்த மாநில மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த மாநில மக்களுக்கு வந்து அந்தந்த மாநில கவர்மெண்ட்டு உதவி பண்ணுது, மத்திய அரசு உதவி பண்ணுது. ஏன் அதானி உள்ளே வந்துக்கிட்டு நான் அந்த படிப்பு செலவை ஏற்றுக்கிடுவோம், பிள்ளைகள் படிப்பு செலவை ஏற்றுக்கிடுவோங்காரு. அதில் கெட்டுப்போன பேர்களை நிமிர்ந்து நிற்க வைக்கணும். எல்லாமே வியாபார தந்திரம். விபத்துலேருந்து ஆட்சி நடத்துலேருந்து ஒன்றுமே வியாபார தந்திரம் தான். அதாவது விமானம் மட்டும் இல்லை, எனி ரயில்வே டிரான்ஸ்போர்ட் எதுவாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கையில் இருந்தால் அது நம்ம கண்ட்ரோல். ஒன்ஸ் கவர்மெண்ட் கையிலேருந்து வெளியே போயிடுச்சுன்னா இனி அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். ஸோ இனி அது நம்ம வந்து 80,000 மேபி 2 lakh கூட சொல்லலாம். ஏன் 80,000 சொல்கிறீங்க, 2 lakh கூட சொல்லலாம். ஸோ இந்த சிச்சுவேஷனில் அந்த ஸ்டேட்டுடைய சிஎம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி அந்த ஃபேமிலி அங்கே போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது பெஸ்ட். எந்த ஒரு இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும் அது வந்து கவர்மெண்ட் கையில் இருந்தால் தான் ஜென்ரல் கவர்மெண்ட் கையில் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் யார் சொன்னாலும் அது ஏற்றுக்க முடியும். இப்போ ஆக்சுவலாக என்னென்னா இப்போது ப்ரைவேட்டுக்கு போயிடுச்சு. இப்போ அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும், வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ இப்போ நம்ம ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் அங்கே இறந்துருக்காங்க. ஒருத்தர்கிட்ட காசு கூட இல்லாமல், காசு இருக்கிறவங்க 80,000 கொடுத்து போயிருக்கலாம். காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இது வந்து ஆக்சுவலி ப்ரைவேட்டேஷன் அப்படிங்கிறத நம்ம ஆப்போஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இதே ஏர் இந்தியா நிறுவனம் ஒரு காலத்தில் வந்து அவங்ககிட்ட இருந்ததுலேருந்து தான் நம்ம கவர்மெண்ட்டு வந்து வாங்கி அந்த நடத்திட்டு இருந்தது. இப்போ ஒவ்வொரு ஆள்கிட்ட ப்ரைவேட்டேஷன் போகும்போது அவங்க சொல்கிறத நம்ம கேட்டாக வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. கவர்மெண்ட் அப்படிங்கும்போது ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அந்த ரேட்டில் பொதுமக்கள் பயணிக்கிற கவர்மெண்ட்டே நம்ம பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்காண்டி தான். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் கவர்மெண்ட் நடத்தணும். அப்போ ப்ரைவேட்டேஷன் போகும்போது அவங்க சொல்கிறத கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நிர்பந்தமாகப்படுது. அந்த நிர்பந்தமாகும்போது ஏழை மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இது மத்திய அரசு தான் காரணமாக அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இல்லை. பட் என்னுடைய கருத்து என்னென்னா ப்ரைவேட்டேஷனை வந்து தவிர்க்கணும்.
தவிர்த்தா கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கும் பொழுது நல்லது நடக்கலாம். அது வந்து தப்பு தான். அது வந்து கவர்மெண்ட்டுன்றது மக்களுடைய சேவை தான், மக்கள் ஹெல்ப் பண்ணுறது தான் கவர்மெண்ட் இருக்குது. இது ப்ரைவேட்டில் போயிட்டீங்கன்னா இதில் என்ன நியாயம்? அது தப்பு தான். மக்களுக்கு மக்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், கவர்மெண்ட் தான் இதுக்கு முழுக்க ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா மக்களை நம்பி தான் கவர்மெண்ட்டே இருக்குது. அந்த டைமில் கவர்மெண்ட் தான் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒன்று தொழில்நுட்ப கோளாறுன்னு ஒரு கதை சொல்கிறாங்க, ஒன்று சதி திட்டம்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் உண்மைன்றது விசாரித்தாதான் தெரியும். ஆனால் இது பொறுப்பு வந்து கார்மிக பொறுப்பேற்றுக்க வேண்டியது ரயில்வே துறையில் உள்ளவர் மத்திய அரசு தான், மற்ற யாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சரியாக இருந்தால் இது சரியாக இருக்கும், அதையும் சொல்ல முடியும். இது தனிப்பட்ட என்னுடைய ஒரு கருத்து வந்து இட் இஸ் அ பார்ட் ஆஃப் தேர் அஜெண்டா. இட் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் தேர் அஜெண்டா. அவ்வளோ இல்லை சார். இதில் இது மறைக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? எல்ஐசிலேருந்து எல்லா கவர்மெண்ட் செக்டர் எல்லாமே இப்போ போயிட்டு தானே இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்புறமா எடுத்தோடனே டக்கு இப்போ நல்லா போயிட்டு இருக்கிறத நம்ம விற்க முடியாது. உங்கள் சேனலில் வீக் ஆச்சுன்னா அடுத்த நீங்கள் விலை பேசுவீங்க. அதே தானே உங்களுக்கு. இல்லை சார், இது ஏன்ட்ட கேட்கணுன்ற அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும், பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.